ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் ஒருத்தரை காதலிக்கிறீங்கன்னா அவங்க உங்களுடைய எல்லா குணத்தையும் ஏற்றுக்கிற ஆளாக இருக்காங்களான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா அந்த லவ் ரிஜெக்ட் பண்ணிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, உங்களுடைய நடை, உடை, பாவனை, பழக்க வழக்கங்கள் அப்படின்னு நிறைய நீங்கள் வந்து பழக்கி வச்சுருப்பீங்க. இயல்பாகவே நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ன்ட்டு நிறைய நீங்கள் வச்சுருப்பீங்க. உங்களுக்கு இசை பிடிக்கலாம், நடனம் பிடிக்கலாம், கடல் பிடிக்கலாம், சினிமா பிடிக்கலாம், இந்த மாதிரி பல ரசனைகளும் உங்கள்கிட்ட இருக்கலாம். அதே மாதிரி உங்கள்கிட்ட குழந்தைத்தனம் இருக்கலாம், முட்டாள்தனம் இருக்கலாம், சத்தம் போட்டு நீங்கள் சிரிக்கலாம், தட்டுன்னு கோவப்படலாம். வெவ்வேறு குணநலங்களோடு தான் ஒவ்வொரு மனுஷனும் இந்த பூமியில் நம்ம பிறக்கிறோம். அதன்படி தான் நம்ம வளர்கிறோம், இறப்பு வரை அந்த மாதிரி தான் இருக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் லவ் பண்ணுறன்னு வந்து அதுக்கப்புறம் இதெல்லாம் சரியில்லை, நான் உன்னை மாற்றி காட்டுறேன், அதான் காதல், இந்த காதலுக்காக நீ வந்து இதெல்லாம் மாற்றிக்க, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இந்த குணத்திலேருந்து நீ வெளியே வந்துரு, இந்த ஆட்டிடியூட் மாற்றிக்க அப்படின்னு உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பட்டியல் போட்டு உங்களை வந்து மாற்ற ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காதலுக்கு சல்யூட் அடிச்சுட்டு போயிருங்க. நாம் எந்த குணத்தோடு இருக்கிறோமோ அதே குணத்தோடு இருக்கிற நபரை காதலிங்க. உங்களை மாற்றியே தீருவேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து மாற்றுறேன் அப்படின்னு ட்ரை பண்ணி அதில் நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கிக்கிட்டே இருக்கிற ஆளை லவ் பண்ணாதீங்க. அந்த காதல் கண்டிப்பாக நிலைக்காது, நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த காதலுக்கு குட் பை சொல்லிடுங்க. அந்த காதல் நிறைவேறலை, அவங்க சொல்கிறத நம்ம கேட்கல அப்படின்னா, உலகத்திலே நீ சிறந்ததை இழக்கிற, என்ன மாதிரி ஒரு ஆள் இனிமேல் உனக்கு கிடைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சாபம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவனுக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு நபரை இனிமேல் நமக்கு தரமாட்டார் அப்படின்ற சாபம் ரொம்ப நல்லா தானே இருக்குது. அட்லீஸ்ட் அடுத்து வரங்களாவது நம்ம குணத்தை அப்படி ஏற்றுக்கிற ஆளாக வந்தால் சூப்பராக இருக்கும். நம்மளும் காதலில் விழலாம், காதலிக்கிறதோட காதலையும் விழலாம், ஒரு அர்த்தம் இருக்கும். பாய்.